ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னலான டிஃபன், அதாவது உப்மா, அரிசி உப்மா எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போமா? வாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், அடுப்பில் இந்த வெங்கல பானைன்னு சொல்லுவோம் நம்ம வீட்டிலலாம், வெங்கல பானை. அந்த வெங்கல பானையை அடுப்பில் வச்சு அதில் நம்ம சமையல் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன், எவ்வளோ பேருக்கு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் ஊற்றிக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடணும் வாசனைக்காக. அதை போட்டுட்டு கடுகு, இங்கே பாருங்கள், தாளித்து கொட்டுறோம். கடுகு, கடலப்பருப்பும் தாளித்து கொட்டலாம். பட்டு எங்கள் வீட்டில் மாமியாருக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு கடலப்பருப்பு கடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் கடலப்பருப்பு போடலை. அடுத்தது உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு போட்டு அது கொஞ்சம் லைட்டாக செவக்கும்போது மிளகாவத்தல் வச்சுருக்கோம் பாருங்கள், கிள்ளி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. மிளகாவத்தலை போடணும். அடுத்தது இங்கே பாருங்கள், பெருங்காயம் 2. பெருங்காயம்தான் முக்கியமாக இந்த அரிசி உப்புமாவுக்கு வாசனை கொடுக்கக்கூடியது. அடுத்தது இங்கே கருவேப்பிலை அலம்பி முன்னாடியே வச்சுருக்கேன். அது கடுகு வெடிச்சிருச்சு, உளுத்தம்பருப்பு கடந்துருச்சு. இப்போ போட்டுட்டோம். போட்ட உடனே இந்த தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? சரி, இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு விஷயம், இதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள், 1 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் துவரம்பருப்பு தெரியுதா, துவரம்பருப்பு. அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு, ரொம்ப இல்லை. அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டு தண்ணியை தெளித்து பெசரி வச்சிடணும். நம்ம ஒரு 20 மினிட்ஸ் அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு அது நல்லா இதுவாக வரும். அதுக்கப்புறம் அதை ஒரு கோர்ஸாக அந்த மிக்சியில் உடச்சிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் நாளே ஃப்ரீயாக இருக்கும்போதே அதை நல்லா அரிசியை கடைஞ்சி எடுத்துக்குவாங்க. அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டு அதை ஒரு துணியை போட்டு காய வச்சுருவாங்க. நல்லா காஞ்ச உடனே அதுக்கப்புறம் அதை இதை மாதிரி கோர்ஸாக உடச்சி வச்சுக்குவாங்க. இப்படியும் பண்ணலாம். அவசரத்துக்கு இப்போ நம்ம அது மாதிரி அரிசி ரெடி பண்ணி வைக்கலை, நொய்யி, இதுக்கு பேர் நொய்யின்னு சொல்லுவோம், ரெடி பண்ணி வைக்கலை அப்படிங்கிறத நம்ம இது மாதிரி திடீர்னு பண்ணோம்னா தண்ணியை தெளித்து பெசரி வச்சுட்டு இதை மாதிரி கோர்ஸாக உடச்சிக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் சாதத்துக்கு எப்படி தண்ணி விடுவீங்களோ அது மாதிரியே ரெடி பண்ணிக்கலாம். ஜலம் எப்படின்னா, இப்போது 1 டம்ளருக்கு 3 டம்ளர் ஜலம் விட்றீங்கன்னா, உங்களுக்கு உதிராக உப்புமா வேணும் அப்படின்னா 1 டம்ளருக்கு 2.25 ஜலம் விட்டால் போதும். கொஞ்சம் குழைவாக வேணும், பல்லுலாம் கடிக்க முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 3-3.25 கூட விடலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம உப்பு போடணும். அடுத்தது நம்ம இதை உப்பு ரெடியாக வச்சுருக்கோம். நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த அத்தனை உப்பு அதில் போட்டுக்க வேண்டியது. டு ஆட் டேஸ்ட் டு அரிசி உப்புமா, நம்ம தேங்காய் முன்னாடியே திருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் திருவல் அதில் கொஞ்சம் போடலாம். பிடிச்சவங்க போடலாம், ரொம்ப தேங்காய் சேர்த்துக்க மாட்டோம்னு சொல்கிறவங்க கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி போடக்கூடாது, அளவாக போடணும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு நல்லா. இப்போ என்ன பண்ணணும், அப்படியே ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு, நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டே பண்ணுறதுனால அப்படி பண்ணுறேன். இல்லைனா நீங்கள் இடது கையால் அந்த நொய்யை போட்டுண்டே இப்படி வலது கையால் நல்லா கிளறி விடணும். இன்னும் ஃபுல்லாக போடலை, இங்கே கொஞ்சம் பாக்கி இருக்குது. ஃபுல்லாக எல்லா நொய்யையும் போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். நம்ம உப்பு போட்டாச்சு, மிளகாவத்தல் உரப்புக்கு போட்டாச்சு, வாசனைக்கு கருவேப்பிலையும் பெருங்காயமும் போட்டாச்சு, தேங்காய் டேஸ்ட்டுக்கு போட்டாச்சு, துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் அரிசியோடு சேர்த்து நல்லா ஜலத்தை தெளித்து பெசரி வச்சு மிக்சியில் கோர்ஸாக உடச்சுண்டாச்சு. இதை அப்படி நல்லா கிளறி விட்டுட்டு என்ன பண்ணணும், ஒரு தட்டை போட்டு லைட்டாக அப்படி மூடணும். அது நல்லா கொதிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட 75% வெந்த பிறகு தட்டை போட்டு மூடி, இந்த சிப்பத்தட்டுன்னு கூட சொல்லுவோம், ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பித்தளையில், அதை காட்டுறேன். அந்த தட்டை போட்டு மூடி ஒரு ஏனத்தால், பெரிய ஏனத்தால் மேலே கவுத்து வச்சோம்னா
அது நல்லா சூப்பராக உலப்பூடுறதுன்னு சொல்கிறது. அப்படியே அந்த வேர்வையிலேயே அந்த இதுலேயே நல்லா வெந்து போயிடும். சத்தம் கேட்குறதா பாருங்கள். இதுக்கு பேர் தான் சிப்பத்தட்டுன்னு சொல்கிறது. இதை அப்படி வச்சுட்டோமா, வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு பெரிய ஏனம், இப்போ நான் பண்ணின இந்த ஏனம் இருக்கிறதுனால அதையே இப்படி வைக்கிறேன். இதை மாதிரி வச்சுட்டு சிம்மில் வச்சோன்னா அதுவே தன்னால் நல்லா வேக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுத்து. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். அப்படி பார்த்தா நல்லா கிட்டத்தட்ட 95% வெந்துடுத்து. தெரியறதா உங்களுக்கு? தண்ணிலாம் நல்லா அழுத்துன்றுத்து. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். எங்கள் மாமியார் சொன்னது, உப்புமாவுக்கு சொல்லலை, ஜென்ரலாக என்னென்னா இது மாதிரி சமைக்கும்போது அப்படியே பக்கத்தில் கேஸை அப்படி தொடச்சிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. சும்மா அப்படியே வச்சுட்டே வேலையை பார்க்கக்கூடாது. ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு கேஸை பார்த்தீங்கன்னாக்க சண்டை போட்ட இடம் மட்டமாக இருக்கும். அதனால் அப்படியே வேலை பார்க்கும்போதே லைட்டாக அப்படியே தொடச்சி சமைச்சி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சமைச்ச இடமாட்டமே தெரியாது, நீட்டாக இருக்கும். ஸோ தட் நமக்கு நிறையா பேருக்கு வீடு நீட்டாக அந்த இடங்கள்லாம் நீட்டாக இருந்தால் தான் பிடிக்கும். அது மாதிரி அடிக்கடி அப்படியே லைட்டாக அந்த துணியை ஒன்று வச்சுட்டு நீட்டாக தொடச்சிப்பா. தேங்க்யூ. அருமையான டேஸ்டியான அரிசி உப்புமா ரெடி.